வணக்கம் நண்பர்களே. நம்ம இறக்கலாம் நீர்மூழ்கி போட்டால் தான் ரோ போட்டு டபுக்கெலாம் போட்டு நல்லா இறக்கிருக்கோம். இது எலக்ட்ரிக்கல் பைப், கொஞ்சம் சின்ன பைப் வருது. இது மோட்டருக்கு வந்து 1.25 ஜி எல்போ போட்டு எம்டியை போட்டு மாற்றி இங்கே ஒரு யூனியன் போட்டிருக்கோம். நாளைக்கு மோட்டரை கழட்டும் போது அப்படியே யூனியனை கழட்டிட்டு அந்த பிட்டுங்க இந்த பிட்டுங்க அப்படியே தூக்கிக்கலாம். ஒயர் ஆகுது மாதிரி ஒரு 5 மீட்டர் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கணும் உள்ளே, அப்போ தான் மோட்டரை தூக்க முடியும் நாளைக்கு. இது அப்படியே முன்னிலையே பறித்து அங்கே கொண்டு போயிருக்கோம். அது எலக்ட்ரிக்கல் போகுது. அது பார்த்திங்கன்னா அந்த மழை தண்ணிக்காக மேலே வரைக்கும் வரைச்சிருக்கோம். நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். இப்படியே இருக்குது நண்பர்கள். தண்ணி நான் திறந்து விட்டேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக பிவிசி போய் போட்டு அவுட் லைனுக்கு சில்வர் தான் போடணும். வீட்டுக்காரங்கள்ட்ட பணம் இல்லாதனால சில்வர் டேப் வேணாம் அப்படின்ட்டாங்க. வெளியில் யாராவது கழட்டிட்டு போகிறாங்கன்னு பயந்துட்டு. அவுட்டோர் பிளம்பிங். இது ஏர் பைப்பு 4 இன்ச்சு. இது இங்கே இருக்கிறதுக்காக இங்கே ஒரு மழை தண்ணி ஃப்ளோருக்காக. இது வந்து 2.5 குளிக்கிற தண்ணியெல்லாம் வரும். செப்டிக் டேங்க், அது உள்ள பாத்ரூம். இது வர வேஸ்ட் தண்ணியெல்லாம் இறங்குற மாதிரி. இங்கே இப்படியே நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டு மேலே டேங்க் வச்சுருக்கோம். இது பாருங்கள் டேங்க். இது கிச்சன்லேருந்து வர வேஸ்ட் லைனு. இயற்கை, இது கொஞ்சம் விவசாய பூமி.